மன்னனின் மகளாய் அக்னிகள் பிரசவித்து அம்மையப்பனை ஆட்கொண்ட மீனாட்சி அம்மையே, உந்தன் தாழ் பணிகின்றேன். தந்திடுவாய் நல்லாசியை உம் பிள்ளைகளுக்கு. நால்வகை சமயக் குறவர்களுள் ஒருவர் காட்சிதந்து ஆசி வழங்கிய அம்மையப்பரால் நரிதனை பரியாக்கும் வல்லமை பெற்றவர். திருவாதவூரில் அவதரித்த திருமகனார், திருவாசகம் அருளிய பெருமகனார் மாணிக்க வாசகர். மார்கழி குளிரில் மதிமயங்கி உறங்கும் மகளிரை துயிலெழுப்ப தானே பாவையாக மாறி திருவம்பாவை படைத்திட்டார். திருவம்பாவையிலிருந்து காதால் விளையாட எனது தலைப்பு. கண்கள் கோடி வேண்டுமம்மா, கண்கள் கோடி வேண்டுமம்மா, கொள்ளை கொள்ளும் உந்தன் பேரழகை காண்பதற்கு. தேடி வரும் பக்தர்களை வாடிவிடாது காப்பவளே. கால்கள் விளையாட விரல்கள் விளையாட மார்கழி திங்களில் மாக்கோலமிடும் மங்கை இவள். மார்கழி திங்களில் மாக்கோலமிடும் மங்கை இவள். நெஞ்சமும் ஆகிறது ஈரம் மண் போல. அவளிடம் வண்ண வண்ண கோலங்களும் வானவில் ஆகிறது மேகமில்லா பூமிதனில். அடுக்குமாடி கட்டிடங்கள், இடுக்குப்பிடி இடங்கள், வறண்டு விடுகிறது பெண்ணுள்ளம் ஈரம் தங்கா தரை போல பல நேரங்களில். காதிற்குழையோடு அணிகலன்கள் அத்துணையுமாட இருள் சூழ் விழிகளில் பங்கமின்றி அங்கம் நினைத்தனர் அக்கால மகளிர். முழு நிலவொளியிலும் முக்காடு போட்டு அஞ்சி செல்கின்றனர் இக்காலத்து மகளிர். காதிற்குளையாட கேள்வி ஒன்று கேட்கிறது. ஆண் என்றால் ஆர்ப்பரிக்கும் சமூகம், பெண் என்றால் கொந்தளிக்கிறது, கருவில்லையே அழிக்கிறது. தப்பி பிறந்த கரு சூழ்கொள்ளவில்லை என்றால் சூளுரைக்கிறது மலடியற்று. சூழ்கொள்ளும் மலர்களெல்லாம் இறைவனடி சேர்வதில்லை என்பதை அவர்கள் மறந்தனரோ? பச்சை பட்டுடுத்தி பச்சை கிளியோடு பவனி வந்து திருக்கல்யாணம் செய்யும் திருமகளே, துணையிறந்து தவிக்கும் பெண்களின் சோகம் போக்கிட குளையாடும் அவர்களின் காதுகளில் ஓதிடுவாயே வேதம். பெண்ணே துணிந்து நில் நீ என. அம்மையின் காதில் குழையிரண்டும் சரிசமமாய் ஆடி சொல்கிறதே சமூகத்திற்கு செய்தி. ஆணும் பெண்ணும் சமமென்று. காதில் குளையாடவிட்டு அழகு வளர்ந்த பாட்டிகள் காணாமல் போய்விட்டனர். பட்டி தொட்டிகள் எல்லாம் அழகு நிலையங்கள், வலிக்காமல் காது குத்தும் கருவிகள், மாமன் மணியமரும் மரபும் மாறிப்போனதே. காதெள்ளாடும் குலைகள்
காதில் ஆடும் குழைகள் காதோடு சொல்லும் ரகசியம் கேட்டிடுமோ? காதோடு சொல்லும் ரகசியம் கேட்டிடுமோ? சாதி விட்டு செய்யும் காதலையும் சொல்லி வைப்போம், தூதாய் வந்து வென்றிடுமே. அம்மையே அம்மையே, உன் காதில் குழைகள் ஆடட்டும். பெண்மைக்கு தீங்கு நினைக்கும் எதிரிகளை அது பந்தாடட்டும். காய வைத்த நெல்லை கொத்த வந்த காலத்தை விரட்டியது போல. நன்றி.